இன்னைக்கு நாட்டு வெடி வச்சு சவுண்ட் டெஸ்ட் தான் பண்ணி பார்க்க போறோம். சூப்பர் தேங்க்ஸ் சொல்லியா சப்போர்ட் பண்ணதுக்கு ரொம்ப தேங்க்ஸ் ப்ரோ. ப்ரோ பேர் தான் சரியா தெரியல, அனிமி பேர் தான் வச்சிருக்காரு. சரி ஓகே, ஃபர்ஸ்ட் நாட்டு வெடியை நார்மலா வெடிச்சு சவுண்ட் டெஸ்ட் பண்ணுங்க. அதுக்கப்புறம் அதுல பேப்பரை சுத்திட்டு அதுக்கப்புறம் சவுண்ட் டெஸ்ட் பண்ணுங்க அப்படின்னு சொல்லியிருந்தீங்க. இந்த பேப்பரை சுத்தினா இன்னும் சவுண்டா வெடிக்குமோன்னு எனக்கே ரொம்ப நாள் டவுட் இருந்துச்சு. கிளியர் பண்ணிடலாமா? டக்குன்னு யோசிக்காம ஒரு லைக் போட்டு வந்துருங்க. ஃபர்ஸ்ட் நம்ம நார்மல் நாட்டு வெடி வைக்கிறப்ப டக்குன்னு பத்திக்கிச்சு சத்தியமா பயந்துட்டோம். அது எவ்வளவு டெசிபிள் அப்படி காட்டுனுச்சுன்னு பாத்தீங்கன்னா கரெக்டா 118.3 டெசிபிள் காட்டுனுச்சு. அடுத்து அதே மாதிரி நம்ம பேப்பர் சுத்தின வெடியில வெடிச்சு பாக்குறப்ப அதை விட சவுண்டா வெடிக்கும் அப்படின்னு நினைச்சா, ஆனா அதுதான் இல்ல. அதை விட ஒரு 10 டெசிபிள் கம்மியா வெடிச்சிருக்கு. அப்புறம் என்ன, இந்த மாதிரி வீடியோஸ்க்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.